வெல்கம் டு Suduthanni. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வெஜ் சிக்கன் 65 தான் பார்க்க போகிறோம். என்னடா வெஜ் சிக்கனா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். சோயா 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது லஞ்சுக்கும் சரி இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதோட இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வாங்க சேர்ந்து சமைக்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம மீல் மேக்கரை ப்ரெப் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த சுடு தண்ணியில் ஒரு 20லேருந்து 25 மீல் மேக்கரை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் இதை நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா சுடு தண்ணியில் ஊற வைங்க, அப்போ தான் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஊறி ரெடி ஆகிடுச்சு. சைஸும் நல்லா பெருசாக இருக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம தண்ணியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெடியாக இருக்கட்டும். அடுத்த ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற இந்த மிளகாய்த்தூள் ரொம்ப காரமாக இருந்துச்சு, அதனால் 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். அதோட 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம ஒரு திக் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா திக்காக இருந்தால் தான் மீல் மேக்கரில் நல்லா ஒட்டும். அதனால் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா திக்காக ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க அந்த மீல் மேக்கரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் நல்லா கோட் ஆகணும், அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். நீங்கள் ஃபேனில் கூட வைக்கலாம், அப்போ மசாலா நல்லா ஒட்டி இருக்கும். இப்போ அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் திருப்பி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த பேட்சாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். லஞ்சுக்கு எந்த குழம்பு பண்ணாலும் இந்த சோயா 65 செம சூப்பராக இருக்கும். நான் வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாதிரி வந்திருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்த பேட்சையும் சேர்த்துட்டு நான் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சோயா 65 செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வெறுமனையே சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சூப்பரான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சுடுதண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.